நம்ம இப்போ ஸ்லைம் செய்ய போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக ஃபெவிகால் ஊற்றிக்கோங்க. ஒரு பவுல் எடுத்து அதில் கொஞ்சமாக நான் ஃபெவிகால் ஊற்றுறேன். ரொம்ப ஊற்றி செய்ய வேணாம், கொஞ்சமாக நம்ம செஞ்சு பார்ப்போம். அடுத்து இந்த பாட்டிலில் இருக்கிறது முகி. கொஞ்சமாக ஒரு ஸ்பூனில் முகி எடுத்து ஊற்றுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நிறைய ஊற்ற வேணாம். கொஞ்சமாக ஊற்றி நீ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, அப்போ தான் வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதில் இன்னும் கொஞ்சம் முகி ஆட் பண்ணிக்கிறேன். முகி பத்தலை, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி லைட்டாக நம்மளுக்கு திறந்து அது வருது. நல்லா கலந்துக்கிறோம். இது முகி ஊற்றுறதுனால கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இருக்கும், அதனால ஸ்லைம் சூப்பராக வரும். உங்களுக்கு கடைசியில் காமிக்கிறேன், கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கும், பட் சூப்பராக வரும் ஸ்லைம். லைட்டாக கையில் பிளாஸ்டிக் லைட்டாக நம்ம கையில் வேக்சினோ இல்லைன்னா கோகனட் ஆயிலோ தேய்ச்சிக்கலாம். நல்லா அப்ளை பண்ணிங்கன்னா இது ஸ்டிக்கியாக தான் வரும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து எல்லாமே பண்ணி கையில் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக வந்துடும், அன்ஸ்டிக்கியாக வந்துடும். கையில் ஒட்டிக்கிட்டே லைட்டாக ஒட்ட தான் செய்யணும். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு அழகாக ஒரு ஸ்லைம் செய்யணும். அதனால கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்துச்சு. நம்ம அதை எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம நல்லா கையில் வந்து கோகனட் ஆயிலோ இல்லை வேக்சினோ தேய்ச்சி எடுக்கும்போது நல்லா வந்துடும். வந்துருச்சு பார்த்தீங்களா? லைட்டாக அப்படி இருக்கும். நம்ம நேராக கொஞ்சம் இருக்க ஆரம்பிச்சிடும். இது ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். Okay guys, thank you.